the finest furniture destination of Tamil Nadu, Newman's Furniture and Homestyle, Coimbatore. கோவையில கடந்த 3 நாட்களா சூறைக்காற்றுடன் பெய்து வர கனமழைனால தொண்டாமுத்தூர் பகுதியில பயிர் செய்யப்பட்ட வெங்காயம் நீர்ல மூழ்கியும் வாழை மரங்கள் சரிந்து நாசமானதை பார்த்து அப்பகுதி விவசாயிங்க ரொம்பவே வேதனை அடைஞ்சிருக்காங்க. கோவையை ஒட்டி இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவார பகுதிகளில் சூறைக்காற்றோட பலத்த மழை பெஞ்சிட்டு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில உள்ள தொண்டாமுத்தூர், மாதம்பட்டி, நரசிபுரம், மத்வராயபுரம், சிறுவாணி சாலை, நல்லூர் இந்த மாதிரி பகுதிகளில் உள்ள விவசாயிங்க கிட்டத்தட்ட 12 ஏக்கர் பரப்பளவுல கதலி, நேந்திரம், பூவம் மற்றும் வாழை இலைக்காக வாழை விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்க. இதே மாதிரி 6000 ஏக்கர் பரப்பளவுல சின்ன வெங்காயமும் பயிர் செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில கடந்த 3 நாட்களா சூறைக்காற்றோட பேஞ்சிட்டு இருக்கிற கனமழைனால விவசாயம் செய்யப்பட்ட வாழை மரங்கள் வேரோட முறிஞ்சு விழுந்திருக்கிறது விவசாயிகளுக்கு ரொம்பவே வேதனையை கொடுத்திருக்கு. இது சம்பந்தமா தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் பெரியசுவாமி அவர்கள் பேசும்போது, கோவை மாவட்டத்தில் தொண்டாமுத்தூர் பகுதியில் அதிகப்படியான விவசாயிகள் வெங்காயம் கிட்டத்தட்ட ஒரு 15,000 ஏக்கர் முதல் 25,000 ஏக்கர் வரை வெங்காயம் சாகுபடி செய்துள்ளோம். கிட்டத்தட்ட ஒரு விதை வெங்காயம் கிலோ 70 ரூபாயிலிருந்து 75 ரூபாய்க்கு வாங்கி ஒரு ஏக்கருக்கு 650 கிலோ வீதம் நாங்கள் பயிர் செய்கிறோம். இந்த மாதிரி முட்டுவலி சிலவர் ஒரு ஏக்கருக்கு 75,000 இருந்து 1 லட்சம் வரை ஒரு ஏக்கருக்கு செலவாகுது. இப்படி செலவு செய்து இப்போ அறுவடை செய்ய வேண்டிய காலத்தில் மழை பெய்வதால் எங்களுக்கு இப்போ அறுவடை காலத்தில் வெங்காயத்தை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை அவ்வளோ நிலை இருக்குது. அதிகப்படியான மழை இருக்கிறதுனால இது எடுத்து நாங்கள் இருப்பும் வைக்க முடியாது. வியாபாரிகள் கேட்ட விலைக்கு இப்போ 20 ரூபா 25 ரூபா அந்த மாதிரி கேட்குற விலைக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இருக்கிறோம். இந்த மாதிரியான காலந்தப்பி மழை பெய்தால் விவசாயிகள் ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் ரூபாய் வரை நஷ்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே போல் வாழை பயிர் செய்த விவசாயிகள் 1.5 ஆண்டு காலமாக காத்திருந்து ஏக்கருக்கு 1 லட்சம் ரூபாய் செலவு செய்து கிட்டத்தட்ட ஒரு 15,000 ஏக்கருக்கு மேலே வாழை பயிர் செய்த விவசாயிகள் அதிக காற்றும் மழை வருவதால் தொடர்ந்து வாழைகள் குலையுடன் முறிந்து வேருடன் சாய்ந்து இழப்பு ஏற்படுகிறது. பிஞ்சு வாழை முறிந்து விழுவதால் நாங்கள் மார்க்கெட்டு கொண்டு போய் விற்க முடியாத சூழ்நிலை இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்படுறோம். 1 வருஷமோ 1.5 வருஷமோ நாங்கள் அதுக்கு உண்டான முட்டுவலி போட்டு கிட்டத்தட்ட ஏக்கருக்கு 1.5 லட்சத்துக்கு மேலே நஷ்டீடை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. மாவட்ட நிர்வாகமும் தோட்டக்கலைத்துறை மற்றும் வேளாண்மைத்துறை அதே போல் வருவாய்த்துறைகள் விவசாயிகள் என்னென்ன பயிர் செய்திருக்காங்க, மழையினாலையும் காற்றுனாலையும் எவ்வளோ சேதங்கிற கணக்கீடு செய்து தமிழக அரசிடம் இது உரிய நஷ்டீடு பெற்றுத்தர மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.